இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா தமிழக அரசின் இலவச தையல் இயந்திரத்திற்கு எப்படி அப்ளை செய்வது என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை பொறுத்தளவுக்கு ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ண முடியாது, டைரெக்டாக போய் தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு இதை நீங்கள் அப்ளை செய்வதற்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி என்பதை பற்றி நம்ம பார்க்கலாம். விண்ணப்பதாரர்கள் கட்டாயம் தமிழ்நாட்டை சேர்ந்தவராக இருக்க வேண்டும். விண்ணப்பதாரர்கள் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவராக இருக்க வேண்டும். விண்ணப்பதாரரின் வயது 18 முதல் 40 வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும். விதவைகள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் மற்றும் ஆதரவற்றோர், மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்டவர்கள் இதற்கு விண்ணப்பிக்கலாம். பெண்களின் மாத வருமானம் 12,000ற்குள் இருக்க வேண்டும். மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலம் தையல் இயந்திர பயிற்சி பெற்றிருக்க வேண்டும், அல்லது நீங்கள் தையல் இயந்திர பயிற்சி பெற்றதுக்கான சான்று கட்டாயம் இருக்க வேண்டும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இலவச தையல் இயந்திரத்திற்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறது என்பதை பற்றி பார்க்கலாம். இதை நீங்கள் ஆன்லைனில் கூட டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா, அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபார் ஃப்ரீ சப்ளை ஆஃப் ஸ்விங் மிஷின் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு நேம் ஆஃப் த அப்ளிகண்ட் என்டர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு அவங்க மேலே ஃபீமேல்னு சொல்லி செலக்ட் பண்ணோம். நெக்ஸ்ட்டு யார் அப்ளை பண்ணுறாங்களோ அவங்களுடைய ஃபுல் அட்ரஸ் என்டர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு டேட் ஆஃப் பர்த் அல்லது ஏஜ் 2 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. டேட் ஆஃப் பர்த் நீங்கள் என்டர் பண்ணலாம், அப்படி இல்லைனா உங்களோட ஏஜ் நீங்கள் என்டர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் உங்களுடைய கேஸ்ட் என்னவோ அதை என்டர் பண்ணுங்கள். அதற்கு கீழே பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த இலவச தையல் மிஷின் பெறுவதற்கான காரணம் என்னென்னு கேட்டுருவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா, புவர், நீங்கள் ஏழையா, டிஸ்ட்யூட் விடோ, விதவையா, டெசர்டட் ஒய்ஃப், கணவனால் கைவிடப்பட்ட பெண்ணா, ஹேண்டிகேப், உடல்நல குறைவு உள்ளவரா, இதில் எந்த ஆப்ஷனோ அதை டிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களுடைய ஆனுவல் இன்கம் என்னென்னு கேட்டிருப்பாங்க, அதை என்டர் பண்ணுங்கள். இதற்கு முன்பு நீங்கள் இலவச தையல் மிஷின் பெற்றிருக்கீங்கன்னு கேட்டிருப்பாங்க, பெற்றிருந்தால் என்டர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நீங்கள் இதற்கான ட்ரைனிங் பெற்றிருக்கீங்களா என்னன்னு கேட்டிருப்பாங்க, அந்த ட்ரைனிங் சென்டருடைய நேம் என்டர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ நீங்கள் என்க்ளோஸ் பண்ணுறீங்களா இல்லையான்னு கேட்டிருப்பாங்க, என்க்ளோஸ்டுன்னு கொடுங்க. நெக்ஸ்ட்டு உங்களுடைய சிக்னேச்சர் ஆஃப் அப்ளிகண்ட், உங்களுடைய சிக்னேச்சர் என்டர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதற்கு தேவையான சர்டிஃபிகேட் நீங்கள் என்னென்னலாம் என்க்ளோஸ் பண்ணணும்னு கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்கம் சர்டிஃபிகேட் பிலோ ₹12,000 ஃப்ரம் தாசில்தார். அதாவது தாசில்தார் அலுவலகத்திற்கிட்டேருந்து உங்களுடைய வருமான சான்று நீங்கள் பெறுற மாதிரி இருக்கும். உங்களுடைய வருமானம் பார்த்தீங்கன்னா 12,000ற்கு குறைவாக இருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு உங்களுடைய வயது ப்ரூஃப்க்கு ஏதாவது ஒரு டாக்குமெண்ட், ஆதார் கார்டு, பேன் கார்டு, உங்களுடைய ஏஜ் கரெக்டாக இருக்கிறதுக்கான ஒரு ப்ரூஃப். நெக்ஸ்ட்டு நீங்கள் ஹேண்டிகேப்பாக இருந்தால் அதற்கான மெடிக்கல் சர்டிஃபிகேட் அட்டாச் பண்ணோம். நெக்ஸ்ட்டு நீங்கள் விதவையாக இருந்தால் அதற்கான சர்டிஃபிகேட் என்க்ளோஸ் பண்ணோம். நெக்ஸ்ட்டு உங்களுடைய சாதி சான்று கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் கணவனால் கைவிடப்பட்ட பெண்ணாக இருந்தால் அதற்கான சர்டிஃபிகேட் என்க்ளோஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் தையல் இயந்திரத்திற்கு ட்ரைனிங் எடுத்த சர்டிஃபிகேட் அட்டாச் பண்ணோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கேட்டிருப்பாங்க, அதை நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணிவிட்டு, இதில் கேட்டிருக்க 8 டாக்குமெண்ட்டும் பார்த்தீங்கன்னா அதற்கு கூட நீங்கள் அட்டாச் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய மாவட்டத்தில் இருக்க சமூக நலத்துறை ஆஃபீஸில் போய்ட்டு நீங்கள் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் சப்மிட் பண்ணிக்கலாம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஆன்லைன் மூலமாகவும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா உங்களுடைய மாவட்டத்தில் இருக்க சமூக நலத்துறை அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா, இலவச தையல் இயந்திரத்திற்கு விண்ணப்பிக்கிறீங்கன்னு சொன்னீங்கன்னா அதற்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் அவங்க கொடுப்பாங்க. அதை நீங்கள் அங்கேயே வாங்கி ஃபில் பண்ணி நீங்கள் கொடுத்துடலாம். இந்த மெத்தடை பயன்படுத்தி நீங்கள் ஈஸியாக இலவச தையல் இயந்திரத்திற்கு அப்ளை செய்ய முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.